ஹலோ பெட்டெக் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் பி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, காக்டெயில்ன்ற ஒரு பேர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் பேர்ட்ஸ்னாலே தெரிஞ்சது லவ் பேர்ட்ஸ் மட்டும்தான். அதையும் தாண்டி நிறைய பேர்ட்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட ஆரிஜின் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. அப்புறம் இதோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்திங்கன்னா 16 to 21 இயர்ஸ் தாராளமாக கிடைக்கும், நம்பி வளர்க்கலாம். இது அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலுக்கு செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சவுண்டு போடும், ஆனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா காக்கட்டூன்ற ஒரு பேர்டோட ஃபேமிலியை சேர்ந்தது. அதனால் இதுக்கு காக்டெயில்ன்ற பேர்டு மேலேயும் அதோட க்ரஸ்ட் இருக்கும். ஹலோ பெட்டெக் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் நீ ஒன்லி ஃபார் டாக் வீடியோஸ், என் வீடியோலேருந்து வெளியில் போ. ஓகே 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 அப்புறம் காக்டெயிலில் வந்து பார்த்திங்கன்னா 40க்கும் மேற்பட்ட மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஆனால் ஸ்டாண்டர்டான கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோ, பைடு, அப்போ ஒயிட் ஃபேஸ் அண்ட் அல்பினோ. அப்புறம் இந்த காக்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது டியூன் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த டியூனை திருப்பி உங்களுக்கு சொல்லி காட்டும். அப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சஃபோலா சீட்ஸ், தெனை, அப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்கில் இருக்குன்னா அப்போ நீங்கள் கட்டில் போன்ஸ் அதெல்லாம் கால்சியமில் ரொம்ப அதிகமான ஃபுட்டு, அதனால் நீங்கள் அதை கொடுக்கலாம். அப்புறம் இதோட கேஸ் சைஸ் பார்த்திங்கன்னா 2x2 சைஸ். அதை வந்து குட்டிங்கன்னா நல்லா ஃப்ரீயாக ஃப்ளை பண்ணி விளையாண்டுட்ருக்கோம். அப்புறம் இந்த பேர்டுக்கு வந்து நீங்கள் நிறைய டாய்ஸ் வைக்கணும், ஏன்னா இது வந்து ரொம்ப ப்ளேஃபுல்லான பேர்ட். அப்புறம் இதோட நீங்கள் வேணும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணி கூட வளர்த்தலாம், ஆனால் அது உங்கள் இஷ்டத்தில் தான் இருக்குது. இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்டான பேர்ட். நீங்கள் தனிமையில் இருக்கேன்னு நினச்சிங்கன்னா இந்த பேர்டை நீங்கள் தாராளமாக நம்பி வளர்க்கலாம். அப்புறம் இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஃப்ளைட் விடலாம். ஃப்ரீ ஃப்ளைட்னால் நீங்கள் இந்த பேர்டை கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா நீங்கள் அதாவது டேம் பண்ண பேர்ட்ஸை மட்டும்தான் உங்களால் ஃப்ரீ ஃப்ளைட் விட முடியுமே. ஃப்ரீ ஃப்ளைட் டேம் பண்ணாத பேர்ட்ஸை நீங்கள் ஃப்ரீ ஃப்ளைட் விட்டிங்கன்னா அது எங்கேயா பறந்துடும். அப்புறம் டேம் பண்ண பேர்டாக இருந்தால் நீங்கள் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெதர்ஸை கட் பண்ணி விடலாம். அந்த ஃபெதர்ஸ் கட் பண்ணி விடுறதுனால யூஸ் என்னென்னா, அந்த பேர்ட்ஸ் வந்து நீங்கள் டேம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது போய் ஃபேன் ஆனில் இருந்தால் ஃபேனில் அடிக்கும், அப்புறம் ஜன்னல் வழியாக கூட போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஃபெதர்ஸை நிறைய பேர் கட் பண்ணுவாங்க. யூடியூப்பில் அந்த வீடியோஸ் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோ வேணுமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.